கொந்தளிக்கும் வெள்ளம் பெரிய பெரிய மலைகளின் அடித்தளத்தையே அசைத்து இழுத்து செல்வது போல களத்தில் நேரம் செல்ல செல்ல இதுவரை வீரர்களின் பிணத்தை மெல்ல இழுத்து சென்ற இரத்த வெள்ளம் கொல்லப்பட்ட யானைகளின் உடல்களையே இழுத்து கொண்டு சென்றது. இடியோசைக்கு போட்டியாக சோழனின் முரசும் யானைகளின் பிளிரலும் போட்டியிட்ட களத்தில் மின்னலின் ஒளிக்கு போட்டியாக சோழ வீரர்கள் களத்தில் வீசிய ஈட்டி வேல்பட்டு யானைகளின் நெற்றி பிளக்கிறது. அதன் மத்தகத்தில் கட்டப்பெற்ற தங்கப்பட்டமும் வெள்ளிப்பட்டமும் தெரித்து விழுந்து வெள்ளிப்பட்டம் பளிச் பளிச் என்ற ஒளியோடு மின்னலையே கண்கூச செய்கிறது. சோழனின் வெற்றியை கொண்டாடுவது போல தங்கப்பட்டம் சிதறி தங்க துகளாக சமர்க்களத்தில் சிதறுகிறது. யாருக்கும் குற்றம் நினைக்காமல் நல்லவைகளையே அள்ளித்தரும் நிலமகள் சோழனின் வெற்றிக்கு சிகப்பு கம்பளத்தை தானே விரும்பி போர்த்திக் கொள்வதைப் போல வீரர்கள் சிந்திய ரத்தம் களமெங்கும் சிகப்பு கம்பளமாக பரவியது. வலிமையான குதிரை பூட்டிய வெற்றி கொடி பொருந்திய திண்மையான தேரினை உடைய சோழன் போரிட்ட களத்தில் கரையை உடைத்து கொண்டு வெளியேறும் வெள்ளத்தில் நெய்தல் பூக்களுக்கு நடுவே வாழை மீன் அசைந்து புரள்வது போல போர்க்களத்தில் வலிந்தோடும் இரத்த வெள்ளத்தில் மிதக்கும் உடைந்த வேலின் தலைப்பகுதிக்கு நடுவே வாள்கள் புரண்டு மிதந்து சென்றது. சோழ வீரர்கள் வேல்களால் ஈட்டியால் சேர வீரர்களின் வயிற்றை துளைத்து குடலோடு வெளியே இழுக்கின்றனர். பகைவர்கள் குடல் சரிந்து குற்றுயிராக கிடக்கிறார்கள் களத்தில். அவ்வாறு சரிந்த குடல்களை கவ்விக்கொண்ட குள்ளநரிகள் அவற்றை வயிற்றிலிருந்து வெளியே இழுக்க போராடுகின்றனர். தூணில் கட்டப்பெற்ற நாய்கள் சங்கிலியை இழுப்பதை போல சிவந்த மலை மீது வாழும் சிங்கம் கிட்டிவிழ்ந்தமையால் மலையோடு சிங்கமும் கீழே சிதறியது போல சோழவேந்தன் செங்கனானின் வேல்கள் பாய்ந்தமையால் சேரன் இரும்புறை அரசன் காயத்தோடு களத்தில் வீழ்கிறான். அவன் ஏறி வந்த பட்டத்து யானையும் வீழ்கிறது. சோழர்களின் குதிரை படையால் உதைக்கப்பட்ட சேரர் வெண்குற்ற குடைகள் தரையில் சிதறி கிடக்கின்றன. அவை பார்ப்பதற்கு பசுக்களின் கால்களால் இடறப்பட்ட காளான்கள் சிதறி கிடப்பது போல உள்ளது. கடல் அலைகளால் இழுத்து செல்ல பெறும் சிறிய பெரிய தோணிகளைப் போல களத்தில் ஓடிய இரத்தமானது முரசுகளையும் முத்துக்களையும் தந்தங்களையும் யானைகளையும் வீரர்களையும் அவர்கள் தலையையும் சிதறிய உடல் பாகங்களையும் வேல் வால் ஈட்டி கேடயம் சக்கரம் வெண்கொற்ற குடை என களத்தில் சிதறிய அனைத்தையும் இழுத்து சென்றது. புண்பட்ட பருத்த உடலால் யானைகள் வலி தாங்க முடியாமல் தவிக்கின்றன. இடியின் ஒளியை கேட்டு பயந்து பாம்புகள் உருள்வது போல களத்தின் இரு பக்கங்களிலும் புரண்டு புரண்டு துடிக்கின்றன. சோழன் பொன்னாலாகிய மாலையினையும் காலில் வீர கலனையும் அணிந்து பகைவர்களை வென்றார். மாபெரும் வெற்றிக்கு பிறகு எதிரி வீரர்கள் கைதிகளாகி விளங்கிட்டு வைக்கப்படுகின்றனர். முறிப்பட்ட வெண்கொற்ற குடைகள் ரத்தம் கசியும் தசைகள் நிறைந்து களமெங்கும் காட்சி அளித்தது. அந்த வெண்கொற்ற குடைகளானது செம்பஞ்சு குழம்பு நிறைந்துள்ள தொட்டிகளைப் போல இருந்தது. வீரர்கள் சென்ற பிறகு அந்த போர்க்களத்தில் அதிகம் இருந்தது இறந்த யானைகளே. மழை போல் அம்புகள் பெய்த அந்த போர்க்களத்தில் காயம்பட்ட யானைகள் தந்தங்களோடு கூடிய முகங்களை தரைமேல் சாய்த்து கிடந்தது. அது பார்ப்பதற்கு உழவர்கள் வெள்ளியால் செய்யப்பெற்ற கலப்பைகளை கொண்டு நிலத்தை உழுவது போல தோன்றியது. மார்பில் குத்தப்பட்டு தளர்ந்து போன யானைகள் கலக்கமடைந்து ஒரு பக்க காதுகள் நிலத்தில் படும்படியாக சாய்ந்தது. அது நிலமகள் கூறும் அறக்கருத்துக்களை பணிவோடு கேட்கும் நிலை போல் தோன்றியது. ஆனால் உண்மையில் அந்த யானைகள் இறந்து கிடந்தது.